ஹாய் எல்லாருக்கும். இன்றைக்கி தான் வந்து சேவ் வாட்டர் டே. ஸோ இதை பற்றி நம்ம என்ன பேசணுன்னு கூட தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம வந்து சேவ் வாட்டர் டேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். ஒரு சின்ன டாப்பிக்கு போகிறேன். நம்ம ஒரு சேவ் வாட்டர் டேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து நம்ம விவசாயிகளை பற்றி அது சொன்னாலே வந்து நமக்கு விவசாயத்தை பற்றி தான் வந்து நமக்கு வந்து ஞாபகமே வருது. ஸோ எதையும் இதை பற்றி சொல்கிறேன்னா வந்து இது வந்து ரொம்ப வருஷமாக வந்து தீராத பிரச்சனை. விவசாயிங்களுக்கு தண்ணியே இல்லாத வந்து ரொம்ப தீராத பிரச்சனையாக போயிட்டுருக்கு எல்லாருக்குமே. ஸோ ஒரு மனுஷனுக்கே வந்து இயல்பான வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது வந்து ஒரு தண்ணி தான். ஸோ அந்த தண்ணிக்கே வந்து இந்த இடத்துல வந்து பஞ்சமாக இருக்கிறனால நம்மளால் அடுத்து என்ன பண்ணணும்னு கூட நம்ம வந்து தோணாமல் இருக்குது. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. நமக்கு தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ சரிங்களா, அதே அளவு தான் வந்து காற்றும் முக்கியம். நம்மளோட இயல்பான வாழ்க்கைக்கு வந்து முக்கியமான ஒன்று வந்து தண்ணி. ஸோ இந்த தண்ணி இல்லாமல் நம்ம வந்து வாழ முடியாது சரிங்களா. அதுதான் வந்து இன்னைக்குள்ள சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி ப்ளஸ் வந்து இந்த பொல்யூஷன், இந்த காற்றும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. எல்லாத்துலேயுமே கலப்படம், தண்ணிலையும் சரி காற்றுலையும் சரி எல்லாமே கலப்படமாக இருக்குது. ஸோ நம்ம எது வந்து நம்ம இயற்கையாக வர்றதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக எல்லாமே சுற்றிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட விவசாயிகளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்காக சோறு கொடுக்குற அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து தண்ணி கிடைக்கிறதுக்கு ஒரு நிலைமை கொண்டு வரணும். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சதுமே 1.5 லட்சம் குழந்தைங்க வந்து சரியான தண்ணி இல்லாமல் இறந்து போகிறாங்க. ஸோ இது காரணம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களும் சொல்லிட்டு வந்து பழி போட முடியாது. நம்ம இருக்கிற ஒருத்தருமே நம்ம காரணம் தான். ஸோ நம்ம இருக்கிற நம்ம இடத்துலையே வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம சுத்தமான தண்ணி நம்ம கிடச்சிடும். ட்ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் வந்து சேகரிங்க. ஸோ அது மூலிமா வந்து நம்ம வந்து நிறைய தண்ணியை வந்து நிறைய தண்ணியை வந்து நம்ம சேவ் பண்ணலாம். அண்ட் வந்து மரத்தை வந்து முடிஞ்ச வரைக்கும் வெட்டாமல் பார்த்துங்க. உங்கள் வீட்டில் ஒரு மரத்தை வந்து வளருங்க. ஸோ இதனாலேயே வந்து நமக்கு வந்து நிறைய மழை நமக்கு வந்து கிடைக்கலாம். ஸோ இதனால் வந்து நம்ம நிறைய வந்து இதை சேவ் பண்ணலாம். இதில் வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கான்செப்ட் நான் சொல்ல நினைக்கிறேன். நம்மளோட குரூப்பில் வந்து ஒரு சின்ன வீடியோ வந்து நாங்கள் உங்களுக்காக வந்து நான் காமிக்கணும்னு இருக்கோம். ஸோ ஒரு தண்ணிக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாரு, ஸோ எவ்வளோ பேர் வந்து தண்ணிக்காக வேஸ்ட் பண்ணுறாங்க, இதை வந்து நீங்கள் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் தண்ணியை சேவ் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பை வந்து ஹாப்பியாக பார்த்துங்க. பாய்.